நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா ப்ரானை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பார்க்குறோம் பார்த்துருவோம். ப்ரானை நல்லா சுத்தம் பண்ணிக்க, க்ளீனாக எடுத்துக்குங்க. அதுக்கு தேவையான ரஸ்க்கு எடுத்து போட்டு மிக்சரை போட்டு அடித்து பவுடர் மாட்ட ஆக்கிடுங்க. இந்த அளவுக்கு இருக்குன்னு அடுத்து ஒரு எக்கு எடுத்துக்கிட்டு அதை கிண்டிடுங்க நல்லா. அடுத்து ப்ரானில் மசாலா பொடி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அடுப்பில் எடுத்துட்டு தவாவில் தூக்கி ஆயில் ஊற்றிடுங்க. ஆயில் ஊற்றிட்டு நம்ம ப்ரான் மசாலா வச்சுருந்ததில் முட்டையில் டிக் பண்ணிட்டு அரிசி மாவு வச்சுருந்தோம்னா அரிசி மாவில் எடுத்து போட்டுட்டு ரஸ்கில் டிப் பண்ணிட்டு அதை எடுத்து தவாவில் ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிடுவோம். தவாவில் இப்படி தான் எடுத்து வைக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது மட்டும் வெந்தோடனே பிளேட்டுக்கு எடுத்துகிட்டு இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம அடிப்பொலியாக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சேனல்